இயற்கைக்கு வந்த கோபத்தை பார்த்தீர்களா? සොබහදහමට ඇතිවෙච්ච කේන්තිය ගෙන දැක්කද? කේන්තිය නිමුණද? கோபம் குறைந்ததா? ஏழை, பணக்காரன், ஜாதி, மதம், மொழி, இனம், படித்தவன், படிக்காதவன், பணக்காரன், தொழிலாளி, உயர்ந்த தொழிலை செய்தவன், தாழ்ந்த தொழிலை செய்தவன், மிடில் கிளாஸ், லோ கிளாஸ், ஹை கிளாஸ், இந்த நாட்டுக்கு நான் தான் சொந்தக்காரன், என் மதம் பெரிதா, உன் மதம் பெரிதா, என் இறைவன் நல்லவரா, உன் இறைவன் நல்லவரா, எப்படியெல்லாம் நினைத்தீர்கள், எப்படியெல்லாம் பேசுகிறீர்கள், எப்படியெல்லாம் ஆட்டம் ஆடுகிறீர்கள். இயற்கை விட்டு வைத்ததா? ලෝකයේ ජීවත් වෙන මිනිසු අතර දුප්පත්, පෝසත්, ජාතිය, ආගම, කුලය, ව්‍යාපාරිකයා, සාමාන්‍ය කෙනා, දෙමළ, සිංහල, මුස්ලිම්, මේ රට කාටද, මට අයිති, මගේ ආගම උසස්, අනිත් ආගම් පහත්, සමාජයේ ප්‍රශ්න ඇති කරලා දේශපාලනේ මහන්නිය, වෛරය, ක්‍රෝධය, තණ්හාව මේ හැම දෙයත් එක්කම නේද ජීවත් වෙන්නේ. මේ හැම දෙයකටම වඩා විශ්ව සබහා දහමය එතනින් එහා ගිය එකක් දුන්නා නේද අපට. මෙන්න මේ ඩිංග ඇති තේරුම් ගන්න. ඒ තේරුම් ගන්නේ නෑ. இந்த கொஞ்சம் போதும் இந்த உலகத்திலே மனிதன் தன்னை பற்றி புரிந்து கொள்ளுவதற்கு. அடித்த மழையில், வந்த வெள்ளத்தில், சரிந்த மண் சரிவில் யாரை விட்டு வைத்தது? எந்த கடவுள் வந்து காப்பாத்தினார்? எந்த மதம் காப்பாத்தியது? எந்த மொழி காப்பாத்தியது? எந்த ஜாதி காப்பாத்தியது? புரிந்து கொள்ளுங்கள் அறிவுபூர்வமாக. ආපු වැස්සට, ගලපු ගම් වතුරට මොන ආගමද ආරක්ෂා කරේ? මොන ජාතියද ආරක්ෂා කරේ? මොන කුලයද ආරක්ෂා කරේ? මොන දේශපාලනෙන්ද ආරක්ෂා කරේ? හැම දෙයකම හැම කෙනාටම විඳවන්න උනා නේද? බඩගින්න ඉන්න උනා නේද? අඳින්න ඇඳුමක් නැතුව ඉන්න උනා නේද? ජීවත්වලා ඉන්න කාලය තුල කරපු ටික, කරන ටික, කරන්න හිතන් ඉන්න ටික කොහොමද සබහා දහමේ? තේරුම් ගන්න නැති අය ඉන්නවා. புரிந்து கொள்ளுங்கள். புரிந்து கொள்ள முடியாதவர்கள் இருக்கின்றார்கள். கடும் சுனாமி வந்தபோது புரிந்து கொள்ளாதவர்கள், கொடிய கொரோனா வந்தபோது புரிந்து கொள்ளாதவர்கள், மாபெரும் யுத்தத்தை சந்தித்து புரிந்து கொள்ளாதவர்கள் எப்படி புரிந்து கொள்ளப் போகின்றார்கள்? කොහොමද තේරුම් ගන්නේ? මහා සුනාමියක් ආවා. තේරුම් ගත්තද? කොරෝනා කියලා විස බීජයක් බොහුණා. තේරුම් ගත්තද? මහා යුද්ධයක් ඇති වුණා. තේරුම් ගත්තද? හොඳට හිතලා බලන්න. දැන් කොහොමද? බඩගින්න හිටියා. අඳින්න ඇඳුමක් නැතුව හිටියා. ගෙට ගම් වතුර දැම්මා. කරපු ගොවිතැන් ටික ගහගෙන ගියා. விவசாயங்கள் முற்றிலும் சேதமாகியது. வீடுகள் இடிந்தது. மண் சரிவுகள் வந்தது. இதிலிருந்து நான் என்ன கூறுகின்றேன்? பிரபஞ்சம் பொதுவானது, தர்மம் பொதுவானது, இயற்கை பொதுவானது. இயற்கைக்கு முன், இந்த பிரபஞ்சத்திற்கு முன் மதங்கள், மொழிகள், இனங்கள் எல்லாம் தோத்துவிடும். இதிலையும் சில பேர் சொல்லுவார்கள் இயற்கையும் பொதுவானது, பிரபஞ்சம் பொதுவானது, எல்லாம் இறைவனுடைய வேலை என்று. ஒருபோதும் யாரும் அவரவர்களுடைய இறைவனை குறை சொல்லுவதற்கு துவங்கி விடாதீர்கள். அவர்கள் பாவம். இந்த நேரத்தில் சொல்லுகின்றேன், மதம் கடந்து மனிதனாக வாழுங்கள். வாழும்போது வாழ்த்துங்கள். பிறருடைய மனதை புண்படுத்தாதீர்கள். உங்களை போல்தான் இன்னொருவரும் என்று புரிந்து கொள்ளுங்கள். ආගමටත් එහාගේ මනුෂ්‍යත්වයෙන් ජීවත් වෙන්න. මනුෂ්‍යත්වයෙන් ජීවත් වෙන්න. තවත් කෙනෙක්ගේ හිත රිද්දන්න උත්සාහ කරන්න එපා. තවත් කෙනෙක්ගේ හිත රිද්දන්න ඔබට කිසිම අයිතියක් නැහැ. ඔබ උපමා කරගන්න තවත් කෙනෙක් ඒ වගේ නේද? ඔබ වගේ තමයි තවත් කෙනෙක් කියලා. සියල්ලම පරාදයි.
ඔබගේ සියලු மித்யா மத සියල්ලම பராதாய். உங்களுடைய மூட நம்பிக்கைகள் எல்லாம் தோற்கடிக்கப்பட்டது. இயற்கை பொதுவானது. இயற்கை ஒவ்வொரு போதும் ஒவ்வொன்றை சொல்லிக்கொண்டே இருக்கும். இயற்கையை மதித்து வாழ்ந்த காலம் இருந்தது. இப்பொழுது இயற்கை மிதித்து வாழும் காலம் இது. புரிந்து கொள்ளுங்கள். எந்த மதமும் காப்பாற்ற போறது கிடையாது. மனிதன் தான் மனிதனை காப்பாற்ற வேண்டும். කිසිම ආගමක් ඔබව රකින්නේ නැහැ, ආරක්ෂා කරන්නේ නැහැ. විශ්ව ධර්මතාවය යනුව මිනිසයාව රකින්න ඕන. මිනිසයා මිනිසෙක් එක්ක මනුස්සකමින් ගමන් කරන්න ඕන. සබහාදාමයේ හැම දෙයකටම වඩා උසස්. දෙන්න පටන් ගත්තොත් දිගට හරාට දෙනවා. තේරුම් ගන්න. ආගමටත් එහාගේ මනුස්සත්වයෙන් ජීවත් වෙන්න. புரிந்து கொள்ளுங்கள். மதம் கடந்த மனிதநேயத்தோடு பயணிங்கள். எங்கேயோ ஒரு இடத்தில் ஒரு ஆசீர்வாதம் கிடைக்கும், ஒரு பாதுகாப்பு கிடைக்கும். ආගමටත් එයාගේ මනුෂ්‍යත්වයෙන් ජීවත් වෙන්න. කොතනින් හරි අපව ආරක්ෂා කරાવી. කොතන හරි අපිට ආරක්ෂා වෙන්න පුළුවන්. තේරුම් ගන්න. මේ වීඩියෝ එක ජාතිවාදී, අන්තවාදී, ආගම්වාදී, රටේ කලබලකාරීත්වය ඇති කරන, අනිත් මිනිසුන්ව පාගගෙන, අනිත් මිනිසුන්ට බැනගෙන, අනිත් භාෂාවල් වලට බැනගෙන සමාජ ජාල ඔස්සේ මේ සමාජය නැති කරන්න උත්සාහ කරන අයට තමයි බොහෝ කරුණ කියලා තියෙන්නේ. இந்த வீடியோ ஜாதி, மதம், மொழி, இனவெறி, மதவெறி இப்படியான செயல்களில் இருக்கக்கூடியவர்களுக்கு தான் இந்த காணொளி. மற்ற சமயங்களை இழிவுபடுத்துவது, மற்ற மொழிகளை இழிவுபடுத்துவது, கேவலமாக பேசுவது, மற்றவர்களை கோபப்படுத்துவது பட்டாதான் தெரியும் அனைவருக்கும்.